இப்போ நான் பிரியாணிக்கு 1/2 கிலோ அரிசி எடுத்துருக்கேங்க. 1/2 கிலோ அரிசி தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஊற்றிட்டேன் நான். இப்போ 20 நிமிஷம் அரிசி ஊற வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் எடுத்துருக்கேன். 400 கிராம் சிக்கன் எடுத்துருக்கேன். இப்போ அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. லெமன் ஜூஸ் 1/4 லெமன் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் 1/2 டீஸ்பூனு. மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூனுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க சேர்த்து. இப்போ இது கூட தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க, சால்ட்டு. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ அரிசி கூடயே இதையும் சிக்கனையும் இதே போல் 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு அரிசி சிக்கன்லாம் ஊறிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுக்கினேன். 1/2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதிலே ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சுங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கறி மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாங்க. கறி மசாலா ஒரு பாக்கெட் ஃபுல்லாக அப்படி சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு பச்சை மிளகாய், 2 பெரிய சைஸ் வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா வச்சு சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ சைடில் தண்ணி கொதிக்க வச்சு, இப்போ நான் அரிசி போடுறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. 1 கிராம்பு, 1 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 பிரிஞ்சி இலை, 1 பட்டை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1 கொத்து மல்லி தழையும் புதினா தழையும் சேர்த்துக்கலாங்க வாசனைக்கு. கொஞ்சமாக நெய் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. நமக்கு சாதம் நல்லா நெய் வாசனை டேஸ்ட்டாக நல்லா கிடைக்குங்க. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாங்க. நம்ம கழுவி வச்ச அரிசியை இப்போது கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ சாதம் வேகட்டங்க. சாதம் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம மசாலா போட்டு வச்சு சிக்கனை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க.
ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கலாங்க. சாதம் வெந்ததும் அரிசியை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம திறந்துக்கலாங்க. சாதம் வெந்துருச்சு. இப்போ இது ரைஸ் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கலாங்க. நமக்கு வந்து ரைஸ் வந்து பாருங்கள், நான் வடித்து எடுத்துக்கிட்டேன். அரை பதம் தாங்க வெந்திருக்கணும், ஃபுல்லாக வெந்திருக்கக்கூடாது. பாருங்கள், அரை பதம். இப்போ ரைஸ் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ரைஸை சேர்த்தாச்சுங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி சேர்த்துக்கலாங்க. அது மேலே கொஞ்சம் சால்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் ஃபுட் கலர், நான் எல்லோ கலர் சேர்க்குறேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, தேவையான விட்டுடலாங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாங்க. மல்லி புதினா இலை. அவ்வளோதாங்க, மூடி வச்சிடலாம். இப்போ அடியில் தோசைக்கல்லை வச்சுக்கலாங்க. இப்போ அடியில் ஒரு கனமான தோசைக்கல்லை வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம இந்த ரைஸை தூக்கி இது மேலே வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த சைடில் அந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எதுனா மூடிடலாங்க. பாருங்க, இப்போ காற்று போகாமல் இருக்கிறதுக்கு இந்த சைடில் ஒரு கிண்ணம் போட்டுக்கிட்டேங்க. நீங்கள் இந்த மைதா மாவு கூட வச்சு இந்த இடத்துல ஓட்டையை ஹோல்ஸை மூடிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு தம்மு நல்லா கிடைக்குங்க. இந்த வந்து ஒரு 15 நிமிஷம் இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் தம்மில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக வந்துருக்குங்க நம்மளுடைய சிக்கன் பிரியாணி. நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் சூப்பராக நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குங்க. பாருங்க, இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான சிக்கன் பிரியாணி, சிக்கன் தம் பிரியாணி அருமையான சுவையில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அட்டகாசமாக வந்திருக்குங்க.